இன்னைக்கு நாங்கள் ஃபிஷ்ஷிங் போகிறோம். ஸோ ஃபிஷ்ஷிங் போகிறதுக்கான எல்லா திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு ஈவினிங் ஃபிஷ்ஷிங் போகிறோம். எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட். அடுத்ததுக்கு ஆப்பு தண்ணியாக தான் பற்ற போகுது. லொக்கேட் பண்ணுவா. நீங்கள் பார்க்குற இந்த போட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி ஃபிஷ்ஷிங் போக போகிறோம். அதனால் எல்லா திங்ஸையும் உள்ளே அடுக்கிட்டு இருக்கோம். அடிக்க முடித்த உடனே போட்டில் ஏறுறோம், கடலுக்குள்ளே போகிறோம், மீனை பிடிக்கிறோம். எங்கள் போட்டு இப்போ எங்கள் ஐலண்டை விட்டு எடுத்தாச்சு. எங்கள் ஐலண்டோட அழகான வியூ பார்க்குறீங்க. ஸோ வேறு நிறைய போட்டாக நின்றுட்டுருக்கு. நாங்கள் இப்போ ஐலண்டை விட்டு கடலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். போகும்போதே பாருங்கள் எங்கள் அழகான கடல். இதுதான் மாலத்தீவின் உண்மையான அழகு. அழகான கடல், அழகான தீவுகள். உங்களுக்கு டைம் கிடச்சா வந்து பாருங்கள். நாங்கள் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். ஸோ இதில் தான் பயிற்சி போடுவாங்க. ஸோ இதுதான் நாங்கள் மீனுக்கு போட போகிற உணவு. இவ்வளோ மீன் வச்சு இதை வெட்டி அந்த தூண்டில் மாட்டி இதை அழகாக கடலில் வீசி மீனை பிடிக்க போகிறோம். ஆனால் நாங்கள் வெட்டுற மீனே இவ்வளவு இருக்குது. ஆனால் கிடைக்கிற மீன் எவ்வளவுன்னு தெரியல. பார்ப்போம் எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு. இப்போ ஒரு 15 நிமிஷம் ட்ராவல் பண்ணி எங்கள் ஐலண்டோட இன்னொரு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் தூண்டில் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ வந்து போட் நின்னாச்சு. இப்போ இங்கே மீன் பிடிக்க போகிறோம். ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் கொண்டு வந்த டூனா ஃபிஷ்ஷை துண்டு துண்டாக வெட்டி அதுக்கு நாங்கள் பிடிக்க போகிற பெரிய மீனுக்கு இரையாக்கி வச்சுருக்கோம். இதை தான் அந்த துண்டை தான் நாங்கள் தூண்டில் மாட்டி போட போகிறோம். இப்போ நான் நம்ம ஃபிஷ்ஷிங் போட்டுக்கு மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டுருக்கேன். இங்கேருந்து தான் நம்ம ஒவ்வொருத்தர் எப்படி மீன் பிடிக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். எல்லோரும் அவங்கவுங்க தூண்டில் நம்ம வெட்டி வச்சுருக்க மீனை மாட்டி தூக்கி வீசிட்டாங்க. வீசி ஒவ்வொருத்தராக பிடிச்சி தூண்டில் பிடிச்சி இழுக்கிறாங்க. மீன் மாட்டிச்சா இல்லையான்னு தெரியல. ஒன்று பார்ப்போம். மொட்டை மாடிலேருந்து இறங்கி கீழே வந்தாச்சு. எல்லாரையும் பார்க்குறோம், எல்லாரும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு. அப்படியே பார்த்துட்டு யாராச்சும் மீன் பிடிச்சாங்கன்னா பார்ப்போம். யாரும் மீன் பிடிச்சது மாதிரி தெரியல. ஆனால் நாங்கள் கொண்டு வந்த மீன் தான் ஒன்றுனா வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு மீனும் கிடைக்கல. எப்போ தான் மீன் கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் முக்கியமான விஷயம், மீன் பிடிக்கிறதுல பொறுமை ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி மீன் கிடைக்குதுன்னு. பொறுமை இல்லைன்னா மீன் பிடிக்கவே முடியாது. இழுக்கிறாங்க. மீன் வருமா இல்லை கோரல்ஸ் ஏதாவது மாட்டி வருமானு தெரியாது. சில நேரங்களில் மீனுக்கு பதில் கோரல்ஸ் மாட்டி வரும். கோரல்ஸ்னால் கடல் பாசிங்கிற மாதிரி விஷயங்கள் மாட்டி வரும். நம்மளும் மீன் நினச்சி எடுத்து பார்த்தா அப்புறம் அது கோரல்ஸாக இருக்கும். மனசு ரொம்ப கஷ்டமாக போகும். நம்ம ஷரஃபுதீன் சார் ஃபிஷ் பைட்டோட ரெடி ஆகிட்டார். ஏதோ ஷார்ட் புட் த்ரோவுக்கு ஒலிம்பிக்ஸுக்கு போகிற மாதிரி ரெடியாகி நிற்கிறாரு. எவ்வளோ தூரத்துக்கு எரிய போகிறாருன்னு தெரியல. அண்ணா எரிஞ்சார். ஆனால் மீன் கிடைக்குமா கிடைக்காதா பொறுத்திருந்து பார்ப்போம். இதான் மாற்றான். இதுதான் ஃபிஷ் பைட்டு, இதுதான் ஹூக். இதில் தான் அப்படி மாட்டி தூக்கி உள்ளே போடுறோம். இந்த ஃபிஷ்ஷை போட்டு, அதாவது சின்ன ஃபிஷ்ஷை போட்டு பெரிய ஃபிஷ்ஷை பிடிக்க போகிறோம்.
இவ்வளோ நேரம் மீன் பிடிச்சி பார்த்தோம், ஒரு மீனும் கிடைக்கல. ஆனால் நாங்கள் டயர்டாகிட்டோம். அதனால் இப்போ நாங்கள் ரஸ்க்கு சாப்பிட போகிறோம். ரஸ்க்கு அதுக்கு கூட மில்க் மைடு, கண்டென்ஸ்டு மில்க் எல்லாம் ஊற்றி ஒரு ஸ்வீட் டிஷ் செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா நாங்கள் ஃபிஷ் பிடிக்க ட்ரை பண்ணி டயர்ட் ஆகிட்டோம். நாலு மீன் ஒன்று வச்சிருக்கு. எங்களுக்கு மீன் கிடச்சிச்சோ இல்லையோ, ஆனால் சாப்பிட்ற வேலை கரெக்டாக நடக்குது. இப்போ டீ போட்டுட்ருக்காங்க. நாங்கள் போட்லேயே டீ போட்டு சூப்பராக குடிக்க போகிறோம். எனக்காக பிளாக் காஃபி ரெடி ஆகிடுச்சு. பிளாக் காஃபி குடித்து பார்ப்போம். பரவாயில்ல, ரொம்ப காட்டமாக இருக்குது பிளாக் காஃபி. What happened? Coral? Rock? Coral. Oh, so sad. See? Boat side. We were ready with the cameras. Someone lift the boat. Someone lift the boat to take the hook. ஃபஸ்ட்டு மீன் கிடச்சிருச்சு. எல்லாரும் ஒரே ஜாலியாகிட்டாங்க. மீன் ஃபஸ்ட்டு கிடச்ச மீன் ரெட் ஸ்னைப்பா அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி மீன் பேர் சொல்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கரெக்டான மீன் பேரை. ஸோ ஒரு மீன் கிடச்சிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. அடுத்த மீனுக்கு போடுவோம் திரும்ப அடுத்த ஹூக்கை. நாங்கள் கடலுக்குள்ளே வந்து ஒரு 2 மணிக்கூர் ஆயாச்சு. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாங்கள் போகிறதா இல்லை. இன்னும் நிறைய மீன் பிடிச்சிட்டு தான் நாங்கள் கரைக்கு போவோம். நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் தலைக்கு மேலே ஒரு ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட் எங்கே லேண்ட் ஆக போகுதுன்னா எங்கள் ஐலண்டில் தான். ஹனிமாது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆக போகிற ஃப்ளைட்டு எங்கள் தலைக்கு மேலேயே போகுது, எங்கள் போட்டுக்கு மேலேயே. சரி, அதை போய் அங்கே லேண்ட் ஆகட்டும். நம்ம மீன்பிடி வேலையை கண்டினியூ பண்ணுவோம். இருட்ட ஆரம்பித்த அப்புறம்தான் ஒன்றா மீன் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த இப்போ 2-3 மீன் கிடச்சிருச்சு. நான் துடிக்குது. ஒரு 3-4 மணிக்கூர் ஆயிடுச்சு நாங்கள் வந்து. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, பிடிச்ச எல்லா மீனையும் இது பண்ண போகிறோம், வெட்ட போகிறோம், வெட்டி செட் பண்ண போகிறோம். இங்கே போட்டில் வச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் நாங்கள் கரைக்கே எடுத்துகிட்டு போவோம். இது யூஸ்வலாக இங்கே எல்லோரும் பண்ணுறது தான். நிறைய மீன் பிடிச்சி கொண்டு வரும்போது அவங்க வந்து ஹார்பரில் வந்து வெட்டுவாங்க. நாங்கள் பொதுவாக இங்கே கடலில் இருந்தே அந்த மீனை, அதாவது போட்டில் வச்சு வெட்டி தான் கரைக்கு கொண்டு வருவோம். ஸோ இப்போ வந்து வெட்டுறதுக்கான ப்ராசஸ் தொடங்க போகிறாங்க. இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு தெரியலை, ஆனால் மீன் பார்க்குறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி மீன் எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்றா. இதில் காமெடி என்னென்னா, நாங்கள் ஒரு 5 டூனா ஃபிஷ் பக்கத்தில் கொண்டு போய் வெட்டி பைட்டாக போட்டோம். ஆனால் எங்களுக்கு கிடச்ச மொத்த மீனே ஒரு 10 மீன் தான் கிடச்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, டூனா மீனுக்கு இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இதில் எல்லாம் ஃபிஷ்ஷு. அதனால் இதை அழகாக கொண்டு போய் பார்பிக்யூ பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணி முடித்தோன்னா நாங்கள் போட் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ போட்டு மூவிங்கில் தான் இருக்குது. நாங்கள் கரையை நோக்கி போயிட்டுருக்கோம். அந்த டைம்லேயே இந்த க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட, கொலீக்ஸ் கூட ஃபிஷ்ஷிங் போனது. ஸோ நீங்கள் எல்லோரும் மால்தீவ்ஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. இப்படி ஒரு ஃபிஷ்ஷிங் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட கடலுக்குள்ளே போய் நல்லா ஃபிஷ்ஷிங் பண்ணிவிட்டு அந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து கரையில் வச்சு பார்பிக்யூ செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கே தனி சுகம். அதுக்கு தான் எல்லோரும் மால்தீவ்ஸ் வர்றாங்க.
நீங்களும் வாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.